ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தக்ஷன்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சில கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்துட்டு ஒரு கிச்சன் டிப்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருவேப்பிலை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாத்தையும் உருவி ஒரு பாக்ஸில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கருவேப்பிலை அழுகி போகாமல் இருக்கும். லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்குமே தவிர கண்டிப்பாக அழுகி போகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு ஒரு 15 டேஸ்க்கு அப்புறமா காட்டுறேன் பாருங்கள். கருவேப்பிலை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, அழுகி போகாமல் இருக்குது. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே சப்பாத்தி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்துட்டு மாவு எடுத்துக்குவோம். சப்பாத்தி தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா அதை அப்படியே வச்சுருவோம். அதில் எறும்பு வந்துடும், இல்லை ஏதாவது பூச்சி விழுந்துடும். அதுக்கப்புறமா அதை கீழே கொட்டிடுவோம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அப்படி இல்லைனா நம்ம ஹோட்டலில் ஏதாவது வாங்கும் போது பேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கழுவி நல்லா காய வச்சுட்டு அதில் வந்துட்டு மாவு போட்டு தொட்டு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா பூச்சி எறும்பு எதுவுமே வராமல் இருக்கும். இது நீங்கள் வந்துட்டு வெளியிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மூடி போட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போவுமே தேய்க்கிறதுக்கு கொஞ்சமாகவே மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூச்சி வைக்காது. இந்த மாவும் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்மோ இல்லை இந்த மாதிரி பாக்ஸோ எது இருந்தாலுமே அரிசி ஒவ்வொரு டைம் தீரும் போதும் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி கொட்டி வைங்க. அப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அரிசி வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிப் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு நல்லா டைட்டாக லாக் ஆகிக்கும், ஒரு சைடு வந்துட்டு நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மாற்றி கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி கொட்டி வச்சுட்டேன். இது வந்துட்டு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 10 கிலோ பிடிக்கும் இந்த பாக்ஸு. அந்தளவுக்கு நான் அரிசி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி அரிசி கூட இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அரிசியாக இருந்தாலும் சரி, எந்த பருப்பு வகையாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி அது பாக்ஸில் இருக்கிறது காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை கழுவி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தான் நீங்கள் திருப்பி ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வண்டு பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை மாவு கொட்டி வைக்கிற டப்பா. கோதுமை மாவு காலியானதுக்கப்புறமா நான் இதை வந்து கழுவி காய வச்சுட்டு தான் நான் வந்து அடுத்த முறை வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அப்போ தான் உங்களுக்கு கோதுமை மாவில் வண்டு பூச்சி இதெல்லாமே வைக்காமல் இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பச்சை மிளகாயில் இருக்க காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு அடியில் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 வாரம் வரைக்குமே அந்த பச்சை மிளகாய் வந்து அழுவி போகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா கொத்தமல்லி தலையை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி அடியில் இருக்கிற வேர் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 1-2 பழுத்து போன தலையெல்லாம் இருக்கும், புல் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா புதினாவையும் அதே மாதிரி தான். புதினா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நீங்கள் உருவி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த இலையெல்லாம் வந்துட்டு ஈஸியாக பிக்கிறதுக்கு வரும். அது வாடி போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கிள்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கின உடனே வந்துட்டு இந்த மாதிரி கிள்ளி ஒரு பாக்ஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து ஒரே பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் உங்களுக்கு சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு பாக்ஸாக திறந்து எடுத்துகிட்ருக்காமல் இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா, இந்த பச்சை மிளகாய் வந்துட்டு இந்த மாதிரி காம்பு எல்லாத்தையுமே கிள்ளிட்டு உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகாவை ஒரு பாக்ஸில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு பச்சை மிளகாய் அழுகி போகாமல் இருக்கும். கருவேப்பிலைக்கும் அதே மாதிரி தான். கருவேப்பிலை எல்லாத்தையும் உருவி ஒரு பாக்ஸில் போட்டுக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா
1 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கருவேப்பிலை அழுகி போகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி நான் கொத்தமல்லிலையும் போட்டு வச்சுக்கிறேன். இந்த கொத்தமல்லி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்கும் அழுகி போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர்த்து வீட்டில் எல்லாருமே காஃபி குடிப்பாங்க. காஃபி தூள் வாங்குறதே ஒரு பெரிய செலவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல் பேக்கெட்டு அப்படி இல்லைன்னா கல்யாண ப்ரூ அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கடையில் இந்த மாதிரி பேக்கெட் கிடைக்கும். இது வந்துட்டு 200 கிராம் பேக்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். 164 ரூபாய்க்கு நான் இதை வாங்கியிருக்கேன். இதுவே நார்மல் பேக்கில் இருக்கிற சன்ரைஸ் வாங்கினீங்க அப்படின்னா அப்படியே ப்ரைஸ் வந்துட்டு டபுளாக இருக்கும். நீங்கள் இதை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி அமௌண்ட் வந்து மிச்சமாகும். சன்ரைஸில் மட்டும்தான் இந்த பேக்கெட் வந்து கிடைக்குமான்னு கிடையாது. ப்ரூவில் கூட கல்யாண ப்ரூன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கெட் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு, வேறு ஒன்றுமே கிடையாது. டேஸ்ட் வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்டே வாங்கி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். டீ தூளும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டீ ஷாப் ஸ்பெஷல்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கிடைக்கும். சக்ரா கோல்டு, ஏவிடி, அதுக்கப்புறமா 3 ரோசஸ் எல்லா பிராண்ட்ஸ்லேயுமே இந்த மாதிரி வருது. டீ தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/2 கிலோ பேக்கெட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து இதை வந்து 272 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 286. இதே வந்து நார்மல் பேக்கில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். 1/2 கிலோ டீ தூள் வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் 2 பேராக இருந்தால் கூட இந்த டீ தூள் வாங்கிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவையானதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கிட்டு மிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டீயோட வாசனை போகாமல் இருக்கும். உங்களுக்கு எதுவும் பூச்சியும் வைக்காமல் இருக்கும். நீங்கள் வேணும்னா ப்ரைஸ் வந்துட்டு ஆன்லைனில் கூட செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் வந்து நார்மல் பேக் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த டீ தூள் வந்துட்டு எல்லா பிராண்ட்ஸ்லேயுமே கிடைக்குது. உங்கள்கிட்ட ஜிப்லாக் பேக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு எப்போவுமே கடையில் இருக்கிற பேக்கெட்டே வாங்காமல் ஒரு டைம் வந்துட்டு வீட்டிலே அரைச்சி பாருங்கள். விரலி மஞ்சள்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். குச்சி போல் இருக்கும். அந்த மஞ்சள் தான் நம்ம வந்து மிளகாத்தூள் அரைக்கும் போது யூஸ் பண்ணுவோம். அந்த மஞ்சளை வந்துட்டு 1 கிலோ வாங்கிட்டு நல்லா இடிச்சிட்டு மிளகாத்தூள் அரைக்கிற மிஷினில் கொடுத்தீங்கன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 1 இயர் 2 இயர் வரைக்குமே உங்களுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எதுவும் வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான போது இந்த மாதிரி சின்ன டப்பாவில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் தூளோட ஸ்மெல்லும் டெக்ஸ்சரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதை வந்து ஒரு டைம் நீங்கள் அரைச்சி பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கடையில் மஞ்சத்தூள் பேக்கெட் வாங்குறதே நிறுத்திடுவீங்க. பூஜை சாமான்கெல்லாம் நீங்கள் வைக்கிறதுக்கு கூட இந்த மஞ்சள் தூளே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லது, ரொம்பவே சுத்தமானதும் கூட. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குழம்புக்கெல்லாம் வந்து மிளகாய்த்தூள் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூளை வந்துட்டு இந்த மாதிரி ஃபாரின்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிறீங்க, அப்படி இல்லைனா வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க, இல்லை வெளியூரில் உங்கள் பசங்க வேலை பார்க்குறாங்க, நீங்கள் அரைச்சி கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்ஸில் 1 கிலோவாக போட்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணும்போது பூச்சியோ எதுவும் வைக்காமல் இருக்கும். இப்போ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆயிருக்கு பாருங்கள், எந்த பூச்சியுமே வைக்கல, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது. மிளகாய்த்தூளோட வாசனையும் போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு தேவையான போது அதை எடுத்து கொஞ்சமாக வேறு பாக்ஸில் கொட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுப்பேன். மிச்சத்தை இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். உங்களுக்கு வருஷ கணக்கில் வந்துட்டு மிளகாத்தூள் வந்து கெட்டே போகாது. இந்த மாதிரி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டிப்ஸ் வீடியோவில் ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.